குழந்தைங்களுக்கு சளி சரியாகிறதுக்கு ஒரு 2 டிப்ஸ். இது வந்து குப்பைமேனி தழை. இதை வந்துட்டு ஒரு 3 தழை வந்துட்டு கொழுந்து கிள்ளி போட்டு இந்த மாதிரி 1 டம்ளர் தண்ணியில் 1/2 டம்ளர் வரைக்கும் சுண்டுற அளவுக்கு நல்லா காய்ச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வேணும்னா ஒரு 1/4 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். இந்த தழையே வந்து இனிப்பாக தான் இருக்கும். இன்னொன்று வந்துட்டு கொழுமிச்சங்காய் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு தொளிச்சு அப்படியே தந்தீங்கனாலும் சளிக்கு நல்லா கேட்கும்.